Hi friends, welcome to our channel Cook and Eat. வாங்க இன்னைக்கு சிக்கன் பிரியாணி குக்கர்ல மசாலாலாம் நம்மளே அரைச்சு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். 1/2 kg சிக்கன் எடுத்து வச்சிருக்கோம். அது நல்லா கழுவி மஞ்சள் தூள் போட்டு கழுவி வச்சிருக்கு. இதுல ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்து வச்சிருக்கேன். அதை இதல ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 1/2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 1/2 ஸ்பூன் கரம் மசாலா எடுத்து வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதை போட்டுட்டு கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டாச்சு. இதில் ஒரு 1/2 லெமன் எடுத்து வச்சுருக்கேன். அதை பிழிஞ்சு விட்டுருங்க. இதை ஒரு 30 மினிட்ஸ் நல்லா ஊற வைக்க போகிறோம். பிரியாணிக்கு நம்ம ஒரு மசாலா அரைக்க போகிறோம். ஒரு 4 ஏலக்காய், ஒரு 10லேருந்து 15 கிராம்பு, ஒரு 4லேருந்து 5 பட்டை, இதெல்லாம் கொஞ்சமான அளவில் எடுத்து வச்சுருக்கனால நம்ம இடிக்கிறதுல போட்டு இடிச்சுக்கலாம். இந்த அளவுக்கு இடித்து எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இடித்ததுனால ரொம்ப சாஃப்டாக ஃபைன் பேஸ்ட்டாக வராது. இந்த மாதிரி குறன்னு தான் வரும். இது டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்க போகிறோம். ஆல்ரெடி மேரினேட் பண்ணும்போதே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1/2 ஸ்பூன் போட்டிருக்கோம். இந்த மாதிரி அரைச்சி போடும்போது நல்ல ஃப்ளேவரிங்காக இருக்கும். அதுக்காக ஒரு 10லேருந்து 15 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய், ஒரு கையளவுக்கு புதினா எடுத்து வச்சுருக்கோம். அதையும் இந்த இடிக்கிறதுல போட்டு இடித்து எடுத்துக்க போகிறோம். இதை இடித்து முடிச்சாச்சு. இதை எடுத்து வச்சுக்கலாம் பிளேட்டில். பாருங்கள், இந்த அளவுக்கு. வாங்க இப்போ பிரியாணி தாளிக்கலாம். அதுக்கு ஒரு 6 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதும் 2 வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி நல்ல கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நான் வெங்காயம் சீக்கிரமாக வேகணுன்றதுக்காக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது அடுத்தது ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். 1/2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த தக்காளியும் வெங்காயத்தோடு சேர்ந்து நல்லா சாஃப்டாக ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளியில் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நம்ம இடித்து எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் அந்த பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே சிக்கன் மேரினேட் பண்ணும்போது மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கனால இதில் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு தான் மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். இப்போ 2 நிமிஷம் வதங்கிடுச்சு. இப்போ இதில் மேரினேட் பண்ணி எடுத்து வச்சுருக்க சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். இதை கலந்து விட்டுடலாம். இப்போ கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க.
நம்ம இடித்து அரைச்சி எடுத்து வச்சுருக்க மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிவிட்டு புதினா இலையை ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் கலந்து விட்டுலாம். நான் இந்த டம்ளரில் 1 டம்ளர் அரிசி எடுத்து ஊற வச்சு கழுவி வச்சுருக்கேன். அதுக்கு 2 டம்ளர் தண்ணி இப்போ இதில் ஆட் பண்ண போகிறோம். இப்போ இது ஒரு கொதி வரட்டும். தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்க மாதிரி இருந்தது, நான் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இதை கலந்துட்டுக்கோங்க. கலந்துட்டு குக்கரை மூடி 2 விசில் விட்டு 5 நிமிஷம் சிம் வச்சு எடுக்கலாம். வாங்க குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்ல வாசனையாக நல்ல கலர்ஃபுல்லாக ரெடியாக இருக்குது. பாருங்கள், சிக்கன் பிரியாணி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருக்கோம். மசாலாலாம் நம்மளே மிக்ஸி கூட யூஸ் பண்ணாமல் கையிலே இடித்து செஞ்சுருக்கோம். அதே மாதிரி சிக்கன் பார்த்திங்கன்னா மேரினேட் பண்ணி செஞ்சுருக்கனால சிக்கன் மட்டுமே தனியாக சாப்பிடும்போது நல்லா ஸ்பைஸியாக டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இந்த ரெசிப்பியை வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.